ஹை ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு ஷின் ஸ்டுடியோ. எல்லாருக்குமே இனிய காலை வணக்கம். எல்லாருமே கண்டிப்பாக பள்ளிகளுக்கெல்லாம் விடுமுறை வருமா வராதான்னு சொல்லிட்டு எல்லாருமே ரொம்ப பதட்டமாக பார்த்துட்டு இருப்பீங்க. தமிழகத்தில் நேற்று சொன்ன மாதிரி தான்ப்பா, இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு 10 மாவட்டங்களுக்கு மழையானது பெஞ்சிட்டு இருக்கு. இந்த 10 மாவட்டங்களில் எத்தனை மாவட்டங்களுக்கு இப்போ விடுமுறை அறிவிக்கப்படான்னு தெரியல. ஏன்னா இதுக்கு முன்னாடிலாம் அந்தந்த மாவட்டத்தில் கனமழை பெஞ்சு அப்படின்னா கண்டிப்பாக அந்த மாவட்ட ஆட்சியர்களே ஒரு 8 மணி வரைக்கும் வெயிட் பண்ணி பார்த்துட்டு விடுமுறை அறிவிப்பாங்க. முதல்ல அமைச்சர் அறிவிச்சிருந்தாங்க, அப்புறம் இப்போ மாவட்ட ஆட்சியர் அறிவிச்சாங்க. அதுலேயும் இப்போ அந்தந்த பள்ளி ஹெட்மாஸ்டர் டே அறிவிச்சுக்கலாம்னு சொல்லி மிக முக்கியமான தகவல்களை தமிழக அரசு அறிவிச்சிருக்காங்க. அதன் காரணமா தமிழகத்துல வானிலை ஆராய்ச்சி மையம் சொன்ன தகவலின்படி ஒரு 11 மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. அந்த 11 மாவட்டங்கள்ல நைட்டு ஃபுல்லா கனமழை பெஞ்சிருக்கு. அதன் காரணமா கிட்டத்தட்ட இப்போ எல்லா பள்ளிகளுக்கும் விடுமுறை விடுறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்கு. ஆனா இந்த 11 மாவட்டங்களை முதல்ல பார்த்துடலாம். முதல்ல சென்னை வானிலை ஆய்வு மையம் என்ன சொன்னாங்கன்னா, 11 மாவட்டத்தில் தான் கனமழை எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. அதன்படி பார்த்தோம்னா விருதுநகர் மாவட்டம், தென்காசி மாவட்டம், திருநெல்வேலி மாவட்டம், கன்னியாகுமரி மாவட்டம், தூத்துக்குடி மாவட்டம், நீலகிரி மாவட்டம், கோவை மாவட்டம், திருப்பூர் மாவட்டம், தேனி மாவட்டம், திண்டுக்கல் மாவட்டம், மதுரை மாவட்டம், இந்த 11 மாவட்டங்களில் கனமழை மழை எச்சரிக்கை விடுத்தாங்க. அதே மாதிரி 11 மாவட்டங்களிலுமே நைட்டு ஃபுல்லாக மழை பெஞ்சிருக்கு. இதனால பாதி இடங்களில் இப்போ தண்ணி சேர்ந்துருக்கு. அதனால பள்ளிகளுக்கு போறதுல சிரமங்கள் ஏற்படலாம். அதனால தமிழகத்தில் இந்த 10 மாவட்டங்கள் மட்டும் இப்போதைக்கு அந்தந்த மாவட்ட ஆட்சியர்களோ இல்லை பள்ளி நிர்வாகத்தில் இருக்கக்கூடிய தலைமை ஆசிரியர்களோ பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை விடுவதற்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அந்த விடுமுறை தகவல்கள் அனைத்துமே கண்டிப்பாக இன்னும் சற்று நேரத்தில் ஒரு 7:30 மணிலேருந்து 8 மணி வரைக்கும் விடுவதற்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்கும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் எல்லாருமே அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. யாருமே அவசரப்பட்டு இப்போதைக்கு பள்ளிகளுக்கு செல்ல வேணாம். அப்படி பள்ளிகள் சென்றீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் அவசரப்பட்டு தான் நீங்கள் ரிட்டர்ன் வீட்டுக்கு வர மாதிரி இருக்கும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் வெயிட் பண்ணி பாருங்க. அப்படி ஒருவேளை பள்ளி மற்றும் கல்லூரிக்கு விடுமுறை அறிவிச்சாங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனல் அப்டேட் பண்ணுவேன். அது மட்டும் இல்லாமல் இந்த விடுமுறையானது இன்னும் 2 days வரைக்கும் தான் இப்படி கம்மியாக இருக்கும். அதற்கு பிறகு வடகிழக்கு பருவமழை ஆரம்பிக்க போது. அதன் காரணமா தமிழகத்துல பல மாவட்டங்களுக்கு விடுமுறையானது கண்டிப்பாக வந்தே தீரும். அதை நீங்க அனுபவிக்க தான் போறீங்க. அதனால முடிஞ்ச வரைக்கும் இது மாதிரி விடுமுறை அப்டேட்ல நீங்க தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க. அதோட இப்போ கரண்ட்ல எந்தெந்த மாவட்டங்களில் மழை பெஞ்சிட்டு இருக்கு அப்படி தகவலையும் கீழே மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க.